மக்களே, இன்னைக்கு சரியான ஒரு மழை, நல்ல ஒரு மழையோடைய நேரங்கள் பார்க்கலாம். நீங்கள் எல்லோரும் தெரியுதா? நாம் வந்துட்டு அஜ்மான் சொல்லி ஒரு இடம் இருக்குது. அந்த அஜ்மான் சொல்லி துபாய்க்குள்ளே தான் இது. ஆனால் துபாய்க்கு அடுத்த ஒரு ஸ்டேட் இது. இந்த அடுத்த ஒரு ஸ்டேட்டுக்கு வந்திருக்கோம் நம்ம அஜ்மான் சொல்லி. இப்போ நீங்கள் பாருங்கள் எவ்வளோ மழை பெஞ்சிட்டு இருக்குன்னு சொல்லி. நேற்று ராத்திரியிலேருந்து கொஞ்சம் அதிகமான ஒரு மழையோடைய ஒரு மேகங்கள் இருக்குது. மேகம் கூட்டமாக இருக்குது. அப்படியே ஏதோ திடீர்னு ஒரு மழை அடிக்கிற ஒரு சந்தர்ப்பமும் இங்கே கிடச்சிருக்கு நமக்கு. நம்ம ஊரில் பல பெய்கிற மாரி மழைகள் வந்து இங்கே கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் புரியுதா? சரி, நம்ம மக்களுக்கு இது காமிப்புன்னு சொல்லிட்டு தான் நம்ம வீடியோ எடுத்து காமிக்கிறேன். பாருங்கள் நீங்கள் எல்லோரும் எப்படி மழைகள் வந்துட்டு இங்கே சாரல் அடிக்குதுன்னு சொல்லி. ஒரு பின்ன ஒரு 1/4 மணி நேரம் ஒரு 1/2 மணி நேரம் பெஞ்சாலே அதிகம் இங்கே மழை இந்த ஊருக்கு. நீங்களும் உங்களுடைய மெசேஜஸ்ஸு, உங்களுடைய கமெண்ட்டு நீங்களும் சொல்லிவிடுங்கள் நம்மளுடைய சேனலுக்கு மேலே. மீண்டும் ஒரு ஷார்ட்டான ஒரு வீடியோவில் நம்ம கூடி சீக்கிரம் ஒரு சந்திப்போம். சரிங்களா மக்களே? நானும் இடைவேளைக்கு பிறகு நம்ம பேசுவோம்.